நாடு. தள்ளா விளையுளும் தக்காரும் தாழ்வு இலா செல்வரும் சேர்வது நாடு. குறையாத விளை பொருளும் தக்க அறிஞரும் கேடில்லாத செல்வம் உடையவரும் கூடி பொருந்தியுள்ள நாடே நாடாகும். பெரும் பொருளால் பெட்டக்கது ஆகி அருண் கேட்டால் ஆற்ற விளைவது நாடு. மிக்க பொருள் வளம் உடையதாய் எல்லாரும் விரும்பத்தக்கதாய் கேடு இல்லாததாய் மிகுதியாக விளைபொருள் தருவதே நாடாகும். பொறை ஒருங்கு மேல் வருங்கால் தாங்கி இறைவர்க்கு இறை ஒருங்கு நேர்வது நாடு. மற்ற நாட்டு மக்கள் குடியேறுவதால் சுமை ஒரு சேர தன்மேல் வரும்போது தாங்கி அரசனுக்கு இறைப்பொருள் முழுவதும் தர வல்லது நாடாகும். உருபசியும் ஓவாப்பிணியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு. மிக்க பசியும் ஓயாத நோயும் வெளியே இருந்து வந்து தாக்கி அழிவு செய்யும் பகையும் தன்னிடம் சேராமல் நல்ல வகையில் நடைபெறுவதே நாடாகும். பல்குழுவும் பாழ் செய்யும் உட்பகையும் வேந்து அலைக்கும் கொல்குறும்பும் இல்லது நாடு. பல வகையாக மாறுபடும் கூட்டங்களும் உடனிருந்தே அழிவு செய்யும் பகையும் அரசனை வருத்துகின்ற கொலை தொழில் பொருந்திய குறுநில மன்னரும் இல்லாதது நாடு. கேடு அறியா கெட்ட இடத்தும் வளம் குன்றா நாடு என்ப நாட்டின் தலை. பகைவரால் கெடுக்கப்படாததாய் கெட்டுவிட்ட காலத்திலும் வளம் குன்றாததாய் உள்ள நாடே நாடுகள் எல்லாவற்றிலும் தலையானது என்று கூறுவர். இரு புனலும் வாய்ந்த மலையும் வறுபுனலும் வல்லரனும் நாட்டிற்கு உறுப்பு. ஊற்றும் மழையுமாகிய இருவகை நீர்வளமும் தக்கவாறு அமைந்த மலையும் அந்த மலையிலிருந்து ஆறாக வரும் நீர்வளமும் வலிய அரணும் நாட்டிற்கு உறுப்புக்களாம். பிணியின்மை செல்வம் விளைவு இன்பம் ஏமம் அணி என்ப நாட்டிற்கு இவ் ஐந்து. நோய் இல்லாதிருத்தல் செல்வம் விளை பொருள் வளம் இன்ப வாழ்வு நல்ல காவல் ஆகிய இந்த ஐந்தும் நாட்டிற்கு அழகு என்று கூறுவர். நாடு என்ப நாடாவளத்தன நாடு அல்ல நாட வளம் தரும் நாடு. முயற்சி செய்து தேடாமலே தரும் வளத்தை உடைய நாடுகளை சிறந்த நாடுகள் என்று கூறுவர். தேடி முயன்றால் வளம் தரும் நாடுகள் சிறந்த நாடுகள் அல்ல. ஆங்கு அமைவு எய்திய கண்ணும் பயம் இன்றே வேந்து அமைவு இல்லாத நாடு. நல்ல அரசன் பொருந்தாத நாடு மேற் சொன்ன நன்மைகள் எல்லாம் அமைந்திருந்த போதிலும் அவற்றால் பயன் இல்லாமல் போகும்.